Hi guys, back to my Gradography channel. Ini வந்து நம்ம Gradography channel ஹோம்மேடா வந்து ஃப்ளார் செய்ய போறோம். ஓகே வாங்க எப்படி பண்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வந்து ஸ்கொயர் ஷேப்ல வந்து ஒரு பேப்பர் கட் பண்ணிட்டு ஸ்கொயர் ஷேப்ல வந்து ஒரு பேப்பர் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு அப்புறம் இந்த மாதிரி இருக்குல்ல फ्रेंड्स, இந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கிறேன். அதாவது ஜஸ்ட் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கனாலே அது வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னொரு பக்கம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதையுமே வந்து இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நான் வந்து ஃப்ளவர் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பிடிச்சி இழுக்கும் போது வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லூஸாக ஆக்கிக்கோங்க. ஓகே, இதுக்கான அர்த்தங்களையும் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா நம்ம கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து நிறைய இனிமேல் நம்ம சேனலில் போட போகிறேன். எனக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. நம்ம இன்னொரு சேனல் வந்து 2-3 சேனல் வந்து வச்சுருக்கலாம். அந்த மாதிரி தென் வந்து தோணுது. பட் வந்து 2 சேனல் வச்சாலும் 3 சேனல் வச்சுருப்பேன். ஏன்னா வந்துட்டு பார்பி எனக்கு வந்து நான் வந்து எனக்கே வந்து போர் அடிச்சுதான் எப்படியாச்சும் வந்து ஃபோன் நான் வந்து பார்த்துட்டு இருக்கும் போது எனக்கு இந்த பார்பிலாம் அது வந்து விளாட்றது அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ ஜாலியாக இருக்குது, ரொம்ப டைம் பாஸ் ஆகும், எனக்கு ரொம்ப நேரம் போகிறதே தெரியாது. அந்த அளவு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க அந்த பார்பி ஷோவில். அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரியே வந்து அதனால தான் வந்து நான் வந்து நம்மளுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி பார்ப்போமே, எப்படி தான் அந்த பார்பி ஷோ வந்து இருக்குது, எப்படி அவங்க ஷூட்டிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி வந்துட்டு எனக்கும் வந்து நிறைய தோணுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எப்படி அந்த சேனல் ஆரம்பிச்சேன்னா ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வீடியோ நான் தான் வந்து போட்டிருப்பேன். கொரோனா டைமில் தான் நான் வந்து யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். தென் வந்து எனக்கு 15 சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்லி. எனக்கு இது 15 சப்ஸ்கிரைபர்ஸே ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு சேனல் போடுறோம், நம்ம சேனல்லையே நிறைய பேர் பார்த்து கண்டினியூஸ் பண்ணி லைக் போடுறாங்க அண்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. இப்போ நம்மள வந்து நிறைய பேருக்கு தெரியுது. அந்த மாதிரி ஒரு ஹாப்பி வந்து எனக்கு மட்டும்தான், அந்த ஹாப்பி எனக்கு மட்டும்தான் அது தெரியும். 15 சப்ஸ்கிரைபர்ஸ்னாலுமே வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலிஸ் தானே. 15 இருந்தாலும் ஓகே தான், 1 இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து ஸ்லைம் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சாங்க. நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஒரு நாள் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு அந்த ஸ்லைம் வீடியோ போடுறதுல. அதனால் நான் அப்புறமேட்டுக்கு நடுவில் வந்து வீடியோ நிறுத்திட்டேன். ஏன்னா எங்களுக்கு வந்து எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நான் வீடியோ வந்து நிறுத்திட்டாங்க, வீடியோ போடுறது வந்து நிறுத்திட்டேன். அதனால் வந்துட்டு அந்தளவு எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அப்புறமேட்டுக்கு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வந்து ஆகவே இல்லை. இன்ன வரையுமே வந்து எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஆகவே இல்லைங்க. நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க. ஆனால் நம்ம சேனல் வந்து ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்து நான் போடணும் அப்படின்றது முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா தென் வந்து சரி நான் வந்து இன்னொன்று உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ஃப்ளாரில் வந்து இன்னொரு ஒரு விஷயங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சும்மா ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துகிட்டு நீங்களே வந்து ஃப்ளவர் ஷேப்பில் கன்வெர்ட் பண்ணி வந்து ட்ராயிங் கூட பண்ணிக்கலாம். பட் வந்து நான் சும்மா அப்படியே கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சும்மா அப்படியே அந்த வளைவாக இருக்க மாதிரி அப்படியே சும்மா ஏதாவது ஒன்று வந்து பண்ணிட்டீங்கனாலே வந்து ஒரு அழகான ஃப்ளாராக தாங்க இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு குட்டியான ஃப்ளார் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃப்ளார் வந்து உள்ளே வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ளூ கலர் பேப்பர் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப பெருசாக ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து உள்ளே வச்சோடனே எனக்கு ரொம்ப பார்க்க ஃப்ளவர் மாதிரியே இல்லை. நான் அந்தளவு ரொம்ப கோவாக கட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே ஒரு சின்ன வச்சுட்டு வச்சோன்னே இந்த மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நீங்கள் இந்த பேப்பர் வந்து அந்த ரொம்ப நல்லா இல்லை, செட் ஆகலை அப்படின்ட்டு இது ஓட்டலாம் அப்படின்னு ஓட்டி பார்த்தேன். இது நல்லா தான் இருந்துச்சு. சரி இதே இருக்கட்டும். நடுவில் வந்து ஒரே ஒரு பேப்பர் மட்டும் வச்சுட்றேன். நான் நடுவில் வந்து ஆரஞ்சு கலர் ஒட்டிக்கிறேன். சும்மா அந்த நடுவில் நான் வந்து ஓரமாக அந்த மாதிரி வந்து ஒட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.